இன்னைக்கு எதை பத்தி வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்டே ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2. நானே எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டா. ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுர நான் பார்த்ததுலடா எங்க அப்பா. நீயும் பண்ண நான் மட்டும் முடியாது. நீ கல்லாட்ட அடங்க நான் ஒத்துக்க மாட்டேன். ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் ராகுல் அண்ட் ரித்தி. இன்னைக்கு எதை பத்தி வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்டே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், நிறைய வியூவர்ஸ் எல்லாம் ரொம்ப நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ கீழேயும் கமெண்ட்ஸ் வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் அது நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் போட்ட உடனே நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. அதுக்கு மேக்ஸிமம் 2 கமெண்ட் வந்தது. அது வந்து திரும்ப செகண்ட் பார்ட் போட சொல்லி கேட்டாங்க. ஸோ அதுதான் ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2. ஸோ அதோட இப்போ நம்ம எடுக்க போறோம். இது வந்து அதை விட ஃபன்னா இருக்கும். நம்ம ட்ரை பண்றோம், அது கொண்டு வருவோம் கண்டிப்பா. நீங்க அப்ப வந்து வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐகான் வரும், ஆளுங்க பிரஸ் பண்ணுங்க. எங்க இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நம்ம வந்து நியர் 100 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ண போறோம். 7 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தா 100 சப்ஸ்கிரைபர் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ இந்த வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க சேனலை பத்தி நான் உங்கள்கிட்ட பெருமையா சொல்லியே ஆகணும். ஏன்னா நாங்க எங்க சேனல்ல மேக் பண்ணி இந்த லாக்டவுன்ல தான் மேக் பண்ணிருக்கோம். நானே எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டா. ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுர நான் பார்த்ததுலடா எங்க அப்பா. வரமாட்டான். அது இல்லாம அவள் கூட்டிட்டு வந்து வீடியோ எடுக்க வச்சு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். அதே நீங்க தான் வீடியோ எடுக்கணும். அது என்ன வீடியோ செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு. ஊர்ல 2-3 தம்பி வச்சிருக்க கூட இவ்வளோ கஷ்டப்பட மாட்டேன். நான் ஒரே ஒரு தம்பி நான் படுற அவஸ்தை இது. சரி, இப்ப வந்து நம்ம ஸ்னீசிங் தேவையான சேலஞ்சுக்கு தேவையான பொருள். சோ இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் நான் உங்ககிட்ட எதுக்கு தேவையான பொருள்? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. ஸ்னீசிங் சேலஞ்சுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம சேலஞ்சுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேலஞ்சுக்கு தேவையான என்னென்ன ஐட்டம்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம்னு வந்து ரித்தியா காட்ட போறா. என்னடா லுக்கு. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பெப்பர் தூள் பெப்பர் பவுடர் எடுத்துருக்கோம். தெரியல ரொம்ப லைட் செட்டிங் அப்படி இருக்கு. ஸோ பெப்பர் பவுடர் கம்மியாக தான் எடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து மிளகா தூள். ஸோ இது நம்ம லாஸ்ட் வீடியோ எடுத்திருப்போம். ஆனால் ராகுல் மூக்கு டீச்சர் அதனால யூஸ் பண்ணாம. ஆனா வந்து இது நிஜமாலுமே இது தும்மல் வந்துச்சு. எனக்கு வந்து நிறைய டைம் தும்மல் வந்துச்சு. எதுனால காரப்பொரி பண்றேன்னு உள்ள பண்ணல. எங்கே கேப்சர் பண்ண முடியும்? காரப்பொரி பண்றேன்னு சும்மா மிளகாத்தூள் பண்ணிட்டு இருந்தோம். மொத்தமா விழுந்து மூக்கு செல்லி தும்மல் வந்துடுது. இன்னைக்கு எடுக்கும் போது கூட தும்மல் வந்துச்சு. ஸோ இது கண்டிப்பா வரும்னு நம்புறோம். பாப்போம். இதுல வந்து பெப்பர் சில்லி பவுடர்னா கன்ஃபார்ம் கரெக்ட். காட்டன் இல்ல ஏழை இப்படி பண்றியா? கிறுக்கு மெண்டல் பயிலுலா. ஏன் அப்படி லூஸ் மாதிரி நம்ம காட்டனை தான் எடுத்துருக்கோம். போன இதுல யூஸ் பண்ணிருப்போம். இது இருந்துச்சு. அதனால ஆனா தும்மல் வரல. சரி இந்த டைமும் ட்ரை பண்ணுவோம். பொருள் கிடைக்கல, அதனாலதான். ஸோ இது அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஒரு பொருள், பயங்கரமான பொருள். இது எடுக்கலாமா? இடு. ஆடு மாடுலாம் மாறாம என்ன பொருள்னா இந்த அருகம்புல். ஏன்னா இந்த புல்லுங்கிறனால இந்த புல் வந்து இந்த தும்மல் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அது வந்து நாங்க இந்த இது வந்து அருகம்புல் வந்து நாங்க எடுத்தோம். பாப்போம் இது வருதா இல்லையா. இப்பதான் எனக்கு தெரியுது பேர் அருகம்புல். எனக்கு புல்லுன்னு தான் எனக்கு. ஸோ நெக்ஸ்ட் அவ்வளோதான் பொருளுங்க. வந்து நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்க போறது வீடியோ பார்த்தா இவன் மூக்குல நான் விடுறது வைக்கிறது பாரு. இன்னைக்கு வந்து சேனல் வந்து 2 பேருமே யூஸ் பண்ண போறோம். அவங்களுக்கு அவங்களே பண்ணிக்க போறாங்க. ஓகேவா? இதுல வருது இல்லையா ஒண்ணுமே தெரியலையே. நீயும் பண்ண நான் மட்டும் முடியாது. நீ கல்லாட்ட அடங்க நான் ஒத்துக்க மாட்டேன். மூக்கு
கிட்டவே அப்பனாதான் தெரியாது. சரி நீங்க வை, நான் வைக்கிறேன். ஏய், okay, okay. ஒண்ணு வைக்கிறேன். தும்மல் வரும்போது நினைக்கிறேன். லைட்டா சென்ஸ் மட்டும் வந்துட்டு போதும். வர மாதிரி இருக்கு, வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி இருக்கு. இவனுக்குதான் வந்துச்சு. ஆமா, இது வின் அவுட்டா? அந்த பாயிண்ட் வச்சு இது பண்ணிக்கலாம். யாருக்கு ஃபர்ஸ்ட் வருது? ஃபர்ஸ்ட்டுக்கு வந்தது இவனுக்கு தான். அப்ப எனக்கு தான் வந்திருக்கு. எனக்கு வர மாதிரி சென்ஸ் தான் கொடுத்தது. ஸோ வரல. நெக்ஸ்ட் வந்து மிளகாத்தூளுக்கு எனக்கு ஆகாது. இது கொஞ்சம் எனக்கு தும்மலே வரல. நம்ம எதையும் தாங்க முடியும். ஸ்டீல் பாடிக்கிற மாதிரி தும்மல் வரல. எனக்கு அப்ப வந்துருச்சு. நான் வீக்ல அதனால தான் எனக்கு வந்துச்சு. முடியல சரி விடுங்க. சரி அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எனக்கு தான் கிடைச்சது. வாங்க லாஸ்ட்ல யார் தான் ஜெயிக்கிறான்னு பார்க்கணும். அப்பா பாப்போம். பெப்பர் வேணாமே. பெப்பர் இல்ல, வேணாமே. சில்லி தான் வைக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பவுடர், சில்லி பவுடர். சரி ட்ரை பண்ணுவோம். ஆனா அந்த கண்ணை மட்டும் படாம பாத்துக்கணும். அது மட்டும். என்னமோ நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனா என்னமோ நடக்க போகுது. இதுல தும்முனா என்ன ஆகும்? மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். இல்ல நல்லா தானே போயிட்டு இருக்கு. எனக்கு ஸ்டார்டிங் ஆரம்பிச்சு. நீ சிக்கி போடுறது பாரு சான்ஸ் இருக்கு. ஆனா தும்மல் வருதோ இல்ல சரி மட்டும் கண்டிப்பா வருது. ரைட்டா வரணும். மூக்க போயிச்சு. தும்மல் வரல. மாதிரி எரிச்சல், சரியான எரிச்சல் இருக்கு. ஆக்சுவலி தும்மல் வரல. சும்மாவே Many hours later. இது உனக்கு, இது எனக்கு. சரி, இது தும்மல் வருமான்னு பாப்போம். நான் மிளகாத்தூள் ரொம்ப நம்பினேன் தும்மல் வரும்னு. எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. ஆனா அது வரல. Try the best. We try the best. We try this. Okay. ஆனா மூக்குதான் எரியுது. தும்மல் வருமானே தெரியல எனக்கு. ஸோ பார்த்தா எனக்கு தும்மலே வரல. பிகாஸ் ஐ am mad. ஓகே, எனக்கு மூணுலேயே தும்மல் வரல. ஆனால் ஃபஸ்ட்டில் பார்த்தா ஃபஸ்ட் சென்ஸ் இருந்தது. எனக்கு எதுலேயே கொஞ்சமாக வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாது. எதுவுமே
எல்லாமே நம்ம கையில். ஸோ நெக்ஸ்ட் எடுக்க போறது அருகம் இப்பதான் யூஸ் பண்ணுவோம். இல்ல யூஸ் பண்ணுவோம். அருகம்புல் யூஸ் பண்ணல. எனக்கு ஷார்ட் என்கிட்ட நல்லா இருக்கும். இப்படியே உள்ள விட முடியாது. ஸோ லிட்டில் ஒன்னா மட்டும் எடுத்து 1 8 அவரோட பெரிய பொண்ணு என்ன பண்ணுவோம்? எங்க மாலில வரும் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் வரல. உங்களுக்கு வரல. நான் மூக்குள்ளே விட ட்ரை பண்ணேன். ஆனால் மூக்கு பெருசாக இருந்தாலும் உள்ள போக மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா இப்படிதான் போயிட்டு இருக்குது. ஆனால் நிஜமே தும்மல் வர எங்கள் ஆளுத்துக்குமே தும்மல் வரல. என்னைக்காச்சும் ஒன்றுக்காச்சும் பெப்பருக்காச்சும் தும்மல் வந்து நீங்கள் நாலுத்துக்குமே தும்மல் வரல. ஸோ பார்த்தா வரல, இதுக்கும் தும்மல் வரல. மேக்ஸிமம் சளிதான் வந்துச்சு. அப்புறம் வந்து மூக்கு எரிச்சல், இந்த பெருங்காயத்தூள் சேர்த்து திடீர்னு இங்கே வாமிட் எடுத்து என் தம்பி க்ளீன் பண்ணுற நிலைமை வந்துடக்கூடாது. அதனால ஒரு நல்ல இன்னத்துங்கிறதுனால இந்த இந்த கேம் வந்து இப்போதைக்கு நான் முடிச்சிட்டோம். ஆனால் வந்து இந்த கேமில் நான் ஜெயிச்சிருக்கனால நெக்ஸ்ட் கேமில் ஏதாச்சும் வச்சு செய்யலாம். சரி, இதோட நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வர ஆளுங்க ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ நீங்கள் எப்படி நம்ம 93 ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டோம். இன்னும் 7 சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம 100 ரீச் ஆகிடலாம். நம்ம சீக்கிரம் 1K ரீச் பண்ணணும். 100 ஃபஸ்ட் நம்ம ரீச் பண்ணலாம். ஸோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரியாதீங்க. ஸோ உங்களுக்காக எங்கள் 2 பேர்த்தோட மூக்கை டின்ச்சர் பண்ணியிருக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனாலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.